ராகவும் அபியும் வந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு முரளி செமையா டென்ஷன் ஆயிடுறாரு. வெளிய எடுத்து ராகவ் மேல போட்டுறாரு. அதனால ராகவுக்கு ஆபத்து ஏற்படுது. அப்ப அபி வந்து அவங்கள காப்பாத்துறாங்க. அதனால அபிக்கும் வந்து நெறைய புண்கள் வந்து ஏற்படுது. அத பார்த்த ராகவ் ரொம்ப பதறி போறாரு. அபி எல்லாருமே வந்து தூக்குறாங்க. "என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி பண்ண?" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. இல்லம்மா இந்நேரம் அவர் மேல பட்டுச்சுன்னா என்னம்மா எடுக்கணும்னா, ராகவ் பதறி போறாரு. "ஒண்ணும் இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேஷ்டியெல்லாம் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவுக்கு வந்து வேற ட்ரெஸ் குடுக்குறாங்க. "மாப்பிள ஒண்ணும் இல்லல்ல உங்களுக்கு" அப்படி சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பதறி போறாங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே நின்னுட்டு, "ஐய்யய்யோ! என்னாச்சு என்னாச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஓடி வராரு. முரளிய பார்த்து செம்மையா டென்ஷன் ஆயிடுறாங்க நம்ம அபி. அடுத்து வந்து அபி சொல்றாங்க, ஒண்ணும் இல்ல" அப்படி சொல்றாங்க. பார்த்தா காயம் வந்து அவரு வந்து காப்பாத்துறதுக்கு போம்போது, அபியோட கை எல்லாமே வந்து அப்படியே வந்து தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. அத பார்த்து எல்லாருமே பதறி போறாங்க. "என்னடி இது இப்படி இருக்கு?" அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் பதறி போறாரு. "பார்த்தீங்களா மாப்ள, உங்க மேல எவ்வளோ அன்பு வச்சிருந்தா, இவ எதையும் பத்தி யோசிக்காம ஓடி வந்து உங்கள காப்பாத்துறதுக்காக இந்த மாரி பண்ணியிருப்பா. இவ அவ்வளோ அன்பு உங்க மேல வச்சிருக்கா" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. அத கேட்டு ராகவ் உருகி போறாரு. இந்த அளவு வந்து என் மேல எப்படி இவளுக்கு இவ்ளோ பாசம் வந்தது? அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இத பார்த்த வந்து முரளிக்கு தாங்கவே முடியல. அபி இப்படி ஆயிட்டாளே! இப்படி ராகவ் மேல பாசத்த வளர்த்துக்கினாளே! அப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்க 2 பேரும் ஒண்ணா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல போல்ருக்கு. ஐயோ! நான் வந்து கெடுதல் நெனச்சு, இப்ப நல்லது நடந்துச்சு. இவங்க 2 பேரும் ஒண்ணாயிடுவாங்க போல்ருக்கு. அப்படின்னா ராகவ் வந்து நல்லா பார்த்துக்கிறாரு அபிய. அவங்களுக்கு மருந்தெல்லாம் போட்டு விடுறாரு. "ஏன் அபி இப்படி பண்ண?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. "என்ன ராக்கி பாய் நீங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு இப்படி இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்? எனக்கு வந்து என்ன வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல, அப்போ நீங்க தானே என்ன வந்து காப்பாத்துனீங்க. அப்போ நீங்க உங்க உயிர பத்தி யோசிச்சீங்களா? இல்ல உங்களுக்கு ஏதாவது ஆகும்னு யோசிச்சீங்களா? எத பத்தி யோசிக்காம தானே என்ன காப்பாத்துனீங்க. அப்ப நான் மட்டும் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருப்பேனா? என்ன பத்திலாம் நான் யோசிக்க முடியாது ராக்கி பாய். உங்கள பத்தி தான் அந்த டைம்ல நான் யோசிச்சேன். உங்கள காப்பாத்தணும்னு தான் யோசிச்சேன். உங்கள காப்பாத்திட்டேன். எனக்கு இது போதும். இதெல்லாம் சரியா சாதாரண விஷயம். இதெல்லாம் சீக்கிரமா காயம் ஆறிடும் ராக்கி பாய்" அப்படின்னோனே, "என்ன அபி இப்படி பண்ற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அபி உன்ன பார்க்கும்போது. விடுங்க ராக்கி பாய் பார்த்துக்கலாம்" அப்படின்னோன, அபி அப்படியே வந்து கண்ண விட்டாம பார்க்குறாரு. "அபி உண்மையிலேயே நீ வெரி கிரேட் அபி" அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுல நினைக்கிறாரு. ஆனா உன்ன நான் கொண்டாடியிருப்பேன். உன்ன நான் தாங்கியிருப்பேன். நீ ஒரு தப்பு பண்ணதால தான் உன்ன நான் வெறுக்கிறேன். ஆனா இந்த நிமிஷம் சொல்றேன், எப்ப நீ வந்து உன் உயிர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காப்பாத்துனியோ, இந்த நிமிஷமே நான் உணர்ந்துட்டேன். உன்ன ஒரு ஃப்ரெண்டா வந்து நான் ஏத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அபி ஒரு நிமிஷம் அப்படின்றாரு. "என்ன ராக்கி பாய்" அப்படின்றாங்க. "சரி இன்னையிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா?" அப்படின்னோனே, "என்ன புதுசா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றீங்க? என்ன பார்த்தா தான் உங்களுக்கு பிடிக்காது" அப்படின்றாங்க. "சரி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம். அதே மாரி இனிமேட்டும் இருப்போம். உங்கள காப்பாத்துறேன்னு தானே இப்படிலாம் பண்றீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாரு நீ உன்னோட நல்ல குணம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீ ஒரே ஒரு தப்பு செஞ்சிருக்க. அதனால தான் நான் உன்ன வெறுக்கிறேன். ஆனா அந்த தப்பும் இப்ப நான் யோசிக்கிறேன். சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த தப்ப நான் மறக்க மாட்டேன். ஜஸ்ட் என்னன்னா, நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா இருக்கேன். இதுக்கப்புறம் உன்ன நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஓகேவா?" அப்படின்னோன, பரவாயில்லையே! இந்த அளவு வந்துட்டீங்களா? முதல்ல வெறுத்தீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓகேனீங்க. இப்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க. கூடிய சீக்கிரம் பாருங்க, என்ன நீங்க புரிஞ்சுப்பீங்க. அந்த காலமும் வரதான் போகுது" அப்படின்றாங்க. சரி, சரி. இப்ப எப்படி இருக்கு? பொண்ணு வலி இருக்கா?" அப்படி சொல்ல, பரவால்ல. சரி சாப்பாடு நானே ஊட்டி விடுறேன்" அப்படின்றாரு. "வேணாம், வேணாம் நானே சாப்பிட அதெல்லாம் தெரியாது. நான் தான் ஊட்டி விடுவேன்" அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருமே சாப்பாடு வைக்கிறாங்க. "அப்ப நாங்க ஊட்டி விடுறோம்" அப்படின்னோனே, நானே ஊட்டி விடுறேன். எனக்காக தானே அவ அவ்வளோ கஷ்டப்பட்டா" சொல்லிட்டு, வந்து நம்ம ராகவே ஊட்டி விடுறாரு. அத பார்த்துட்டு வந்து செம்மையா டென்ஷன் ஆயிடுறாரு முரளி. "என்ன இது? நம்ம என்னமோ நினைச்சு போய் இப்ப இப்படியும் நடந்துச்சே! அவ தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இப்ப இவன் ஊட்டி விடுறானே! ச்சே! இதெல்லாம் பார்க்க முடியல என்னால" அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. ராகவ் "உண்மையிலேயே அபி கிடைக்க நீ குடுத்து வச்சிருக்கணும்டா. உனக்காக எவ்வளோ பெரிய வந்து ரிஸ்க் எடுத்திருக்காடா அவ" அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சொல்றாங்க. "ஆமாக்கா" அப்படின்னு சொல்லி சொன்னேன். "நீ அஞ்சலி அ நீ வேற கூட சேர்ந்து இப்படி பண்றாளே" அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாரு முரளி. இங்க வந்து அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. "இங்க பாருடா இதுக்கப்புறம் வந்து அபிகிட்ட நீ சண்டையே போடக்கூடாது. அபிய நல்லா பார்த்துக்கணும் சரியா?" "சரிக்கான்றாரு."